பையன் டேய் வேற யாரு அது நான் தான் அந்த பையன் டேய் யாரா அந்த பையன் நான் தான் அந்த பையன் யாரா அந்த பையன் நான் தான் அந்த பையன் டேய் யாரா அந்த பையன் டேய் நான் தான் அந்த பையன் டேய் யாரா அந்த பையன் டேய் நான் தான் அந்த பையன் டேய் இதெல்லாம் வந்து ஒரு வாக்கியமா இதை எழுதின அந்த அசல் கோளாரா அவருக்கெல்லாம் அசல் கோளாறு இல்லை அவரெல்லாம் முழு கோளாறு தான் அந்த ஆளு 5 வயசுல அழுவுறது வெஸ்ட்னு புரிய வச்சுட்டாங்க அப்படிதான் மாமா ஸ்ட்ராங் ஆன அன்கம்ஃபர்டபிள் சிச்சுவேஷன் தான் நல்ல மெச்சூரிட்டியை உருவாக்கி புத்தி கொடுக்கும் அதானே களவும் கற்று ஏதோ சூதுவாது தெரிஞ்சுக்குது ஆனா லைஃப்ல இன்னும் பார்க்க வேண்டியது நிறையக்குது சிலது முன்னேறணும்னு முதுகுலையே குத்தி நிக்குது சிலது முன்னேறணும்னு கத்தி நிக்குதுங்க வயிறு எரிஞ்சு எத்தனை வருவா ஃபயர் எரிஞ்சுன்னு பார்க்காதடா மறைஞ்சு ஃபேக் ஆயிட்டு சிவரஞ்சு